சாட்டர்டேயில் நடந்திருக்கும். அப்போது இந்த 31 ஜூலையில் நடந்த எக்ஸாமில் மொத்தமாக எத்தனை பேர் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 1,00,000 பேர்கிட்ட எழுதியிருப்பாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக. அதுக்கு அப்ளை பண்ண நபர்கள் மொத்த விண்ணப்பதாரர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3,00,000 பேர் விண்ணப்பிச்சிருக்காங்களாம். அதில் தேர்வு எழுதியோர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1,00,000 பேர்கிட்ட எழுதியிருப்பாங்க. வெறும் 8ஆம் வகுப்பு கல்வி தகுதிக்கு உண்டான ஒரு தேர்வு. ஆனால் தேர்வு எழுதுனது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பட்டதாரிகள் முதற்கொண்டு நிறைய பேர் தேர்வு எழுதியிருக்காங்க. அதனால் நிச்சயமாக இந்த போட்டி அப்படிங்கிறது கடுமையாகவே இருக்கும். கடந்த முறை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட நீதிமன்றத்தால் இதற்கான ஆட்கள் தேர்வு செய்யப்பட்டனர். ஆனால் இப்போ தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒட்டுமொத்தமாக எல்லா மாவட்டங்களுடைய காலி பணியிடங்களையும் சேகரித்து அதுக்கு வந்து நீதித்துறை அப்படிங்கிறது இந்த தேர்வை அப்படிங்கிறது நடத்தியிருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட்டு டைமு. வினாத்தாள் கண்ணோட்டம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அதுவுமே வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. நம்ம கஷ்டம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஜென்ரலாக தெரிந்திருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தாலே போதும். வினாத்தாள் அப்படிங்கிறது ஈஸியாக தான் இருந்துச்சு. மொத்த வினாக்கள் அப்படிங்கிறது 50 வினாக்கள் கேட்டிருந்தாங்க. அதில் 30 வினாக்கள் பொது அறிவு பகுதியில் இருந்தும் 20 வினாக்கள் பொது தமிழ் பகுதியிலிருந்தும் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ பார்த்தோம் அப்படின்னா 31ஆம் தேதி எக்ஸாமு. மொத்தமாக 50 மதிப்பெண்களுக்கான எக்ஸாமு. எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1,00,000 பேர்கிட்ட இந்த எக்ஸாம் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் மொத்த காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3,557 வேக்கண்ட். ஓகேவா? 57 வேக்கண்ட்டு தான். அதில் நம்ம தமிழ்நாட்டு ரிசர்வேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எவ்வளோ வேக்கண்ட் பிரியுது அப்படிங்கிறத தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஓப்பன் கேட்டகரிக்கு 1085 வேக்கண்ட்டு. அந்த ஓப்பன் கேட்டகரிக்கு 34% ரிசர்வேஷன் இருக்கும், 31%. அது இல்லாமல் பிசி கேட்டகரியில் பார்த்திங்க அப்படின்னா 927 வேக்கன்ட்ஸ் இருக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு. பிசி முஸ்லீம் கேட்டகரியில் 122 வேக்கண்ட் இருக்கும். அதே போல் எம்பிசி பிரிவில் 875 வேக்கண்ட்டும், எஸ்சி அப்படிங்கிறதுல 15% ரிசர்வேஷனோட 525 வேக்கண்ட்டும், எஸ்சிஏ அவங்களுக்கு 3% ரிசர்வேஷனோட 105 வேக்கண்ட்டும், எஸ்டி ஷெட்யூல்ட் ட்ரைப்ஸ் பிரிவினருக்கு 1% வேக்கண்ட்டு, மொத்தமாக 36 வேக்கண்ட்டு அவங்களுக்கு இருக்கும். அப்போ மொத்தமாக பார்த்திங்க அப்படின்னா கேட்டகரி வைஸ், அதாவது கம்யூனிட்டி வைஸ், ரிசர்வேஷன் வைஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம இங்கே பார்க்குறோம். 1085 வேக்கண்ட்டும் 927 வேக்கண்ட்டும் அப்படின்னு சொல்லி மொத்தமாக இந்த 3557 வேக்கண்ட்டும் பிரித்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ரைட்டா? ஸோ இப்போ எக்ஸாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், வினாத்தாள் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு, கஷ்டம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு சில இந்த சைக்காலஜிக்கல் ரீதியான கொஸ்டின்ஸ் தான் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே வந்து ஈஸியாக தான் இருக்கும். அப்போ கட் ஆஃப் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் ஜென்ரல் கேட்டகரிக்கு 43 அப்படிங்கிற அளவுக்கு எதிர்பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் எல்லாருமே வந்து டிகிரி ஹோல்டர்ஸ் தான் இந்த எக்ஸாம் எழுதினாங்க. அதுவுமே டிஎன்பிசிக்கு ப்ரிப்பேர் பண்ணுற நிறைய பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரியில் 43க்கு மேலே நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா ஜென்ரலில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். 43 ± 2, அதாவது 45 ஆகலாம், 41 குறையலாம் அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம். இது வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு, அதாவது அந்த ஓப்பன் கேட்டகரியில் வரக்கூடிய 31% மக்களுக்காக. அடுத்து பிசி எம்பிசி கேட்டகரிக்கு 2 பேருக்குமே எடுத்துட்டிங்க அப்படின்னா 40 மார்க்ஸ் அண்ட் அபோவ் இருந்துச்சுன்னா நீங்கள் அடுத்த கட்ட லெவலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ 40 ± 2 இருந்துச்சுன்னா பிசி எம்பிசி 2 பேருக்குமே ஓகே தான். இங்கே வெறும் பிசி மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க, அது எம்பிசிக்குமே வந்து ஓகே தான். அடுத்து எஸ்சி பிரிவினருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 38 மார்க்குக்கு மேலே தேவைப்படுது. நிறைய பேர் எழுதியிருக்காங்க 38க்கு மேலே. ஸோ அப்போ 38 ± 2 அப்படிங்கிறது எஸ்சி கேட்டகரிக்கானதும். எஸ்டி அப்படிங்கிற பிரிவில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 35 வேக்கண்ட் அப்படிங்கிறது போதுமானதாக இருக்கும். அதாவது ஜென்ரல் கேட்டகரியில் 43க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உறுதியாக ஜென்ரல் கேட்டகரியில் வந்துடலாம். பிசி கேட்டகரி அப்படின்னு சொல்லும்போது 40 மதிப்பெண்களுக்கு மேலே இருக்கணும். எஸ்சி கேட்டகரி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 38 மேலே இருக்கணும். எஸ்டி கேட்டகரியில் 35 மார்க்குக்கு மேலே இருக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து ± 2 மார்க்ஸ் வந்து வேரி ஆகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இதுதான் வந்து எதிர்பார்க்கக்கூடிய கட் ஆஃப். ஓகேங்களா? அப்போது நீங்கள் எவ்வளோ மார்க் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு உண்மை தான். அதே மாதிரி நம்ம கேட்ட நண்பர்கள்கிட்ட கேட்ட தகவலை வைத்து இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறத போட்டிருக்கோம். அடுத்தது செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மொத்த காலி பணியிடங்கள் இருக்குது இல்லைங்களா, 3557 காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இந்த 3557 காலி பணியிடங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமில் இருந்து 1:10 அப்படிங்கிற ரேஷியோவில் சேர்ப்பாங்க.
ஓகேங்களா, 1:10 அப்படிங்கிற ரேஷியோவில் சேர்ப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக இது கூட ஒரு ஜீரோஸை ஆட் பண்ணிக்கோங்க. மொத்தமாக 35,000 பேரை ரிட்டன் எக்ஸாம்லேருந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க. எதுக்காக அப்படின்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாம் அப்படின்னு சொல்லி ஒன்று வைக்கிறாங்களாம். அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாம் பற்றின டீட்டெயில்ஸை நம்ம அடுத்த வீடியோவில் போடுவோம். ப்ராக்டிக்கல் எப்படி பண்ணுறாங்க, என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி. அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல்லேருந்து இன்டர்வியூ அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு 1:5 ரேஷியோவில் எடுப்பாங்க. அப்போ ஒரு காலி பணியிடத்திற்கு 5 பேர் அப்படின்னு சொல்லி அடுத்த செலெக்ஷனுக்கு தேர்வு செய்வார்கள். அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அந்த ரிட்டன் எக்ஸாம் மட்டும்தான் நீங்கள் முடிச்சிருக்கீங்க. இன்னும் ப்ராக்டிக்கல் எக்ஸாம்னு ஒன்று இருக்குது, இன்டர்வியூ மார்க் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களோட அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெட்டில் தான் நடக்கும். அதாவது அந்தந்த மாவட்டத்துடைய நீதிமன்றங்கள் இருக்கு இல்லையா, அந்த அந்த அவங்க கண்ட்ரோலில் தான் இது எல்லாமே இதுக்கப்புறம் நடக்கும். ஸோ அப்போ 35,000 பேர் ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு தேர்வு செய்கிறாங்க. அதுலேருந்து 1:5 ரேஷியோ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 16,000 பேர் வந்துட்டு இன்டர்வியூ செலெக்ஷனுக்கு எடுப்பாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபைனல் லிஸ்ட்டு விடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரி அப்படிங்கிறதுனால 8ஆம் வகுப்பு தகுதி தான். ஆனால் நிறைய டிகிரி ஹோல்டர்ஸ் விண்ணப்பிச்சிருப்பாங்க. அப்போ 8ஆம் வகுப்பு தகுதிக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 15,600 ரூபாயிலிருந்து உங்களுக்கு மாத சம்பளமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா, ஸோ இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு என்ன பண்ணணும், அடுத்த இன்டர்வியூக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் போட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நிச்சயமாக நம்ம அடுத்த வீடியோவில் போடுவோம். தேங்க்யூ.